மாமா நேற்று என் ஃப்ரெண்டு ஸ்கூல்ல அடிச்சிட்டாம்மா. எப்படாச்சா? இப்படிதாம்மா ஆச்சா. எனக்கு கொலை நாளைக்கு போச்சுமா. தி நெக்ஸ்ட் டே அப்படி என்ன தப்பு பண்ணிட்டேன் நானு? வீட்டை விட்டே தெரிவித்துட்டாங்க. ஸ்கூல்ல எது நடந்தாலும் மறைக்காம சொல்ல சொல்றாங்க. யாராவது மேல கீழே கையை வச்சாங்கன்னா என்கிட்ட வந்து சொல்லு, நான் குட் டச்சா பேட் டச்சான்னு சொல்றேன்னு சொன்னாங்க. இவன் காலியே வச்சுட்டான். அதை சொன்னது தப்பா? இப்படிதான் போன வாரம் ஊரமுக்கு குமாரு காம்போஸை வச்சு பின்னாடி குத்திக்கிட்டே இருந்தான். வீட்டுல சொல்ல வந்த அன்னைக்கு ஊருக்கு போயிருந்தாங்க.